Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு சுவையான உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 10 or 15 மினிட்ஸ்லேயே இந்த கிரேவியை நாம் ரெடி பண்ணிடலாம். இந்த கிரேவியை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விடுங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட், உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், கொஞ்சோண்டு பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன், தேவையான அளவு ஸ்பைசஸ் எடுத்துருக்கிறேன், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. மிளகு, பெருஞ்சீரகம், பட்டை, 2 ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, 1 லவங்கம், பிரிஞ்சி இலை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொரியணும். இந்த ஸ்டேஜில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கை கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணியும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. 1 கப் தேங்காய் பேஸ்ட், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் தேங்காய் பேஸ்ட்டில் எதுவுமே ஆட் பண்ணல, ஒன்லி தேங்காய் மட்டும்தான் எடுத்து நான் அரைச்சி பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுங்க. நம்ம சுவையான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயாச்சுங்க. நல்லா உருளைக்கிழங்கு வெந்திருக்குது. இன்னும் உங்களுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேகணும்னா நிறைய விசில் விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு இன்னும் நல்லா மையாக வெந்துடும் உங்களுக்கு. ஸோ நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயாச்சுங்க. இது பூரி சப்பாத்திக்கு நல்ல சுவையான கிரேவி. இது மேக்ஸிமம் சப்பாத்திக்கு நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விடுங்க.